ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேங்காய் சாப்பாடு செய்ய போகிறோம். நான் போன வாட்டி தாளிச்சி செஞ்சேன். இந்த வாட்டி பச்சைப்பால் சாப்பாடு செய்ய போகிறேன். இன்னைக்கு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேன். வெந்தயம் 1 டீஸ்பூன், பட்டை 2, லவங்கம் 3, வெங்காயம் 3, புதினா நான் 1 கப் எடுத்துருக்கேன், பூண்டு 2, பச்சை மிளகாய் நீட்டாக இருக்கிறதுனால நான் 1 எடுத்துருக்கேன், தேங்காய் 1½ எடுத்துருக்கேன். உங்களுக்கு தேங்காய் அதிகமாக வேணும்னா 1 எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு, நெய் தேவையான அளவு. நெய் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. எப்படி செய்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம 3 கப்பு நான் தேங்காய் பால் எடுத்துருக்கேன். அதை ஊற்றிடலாம். தேங்காய் பாலும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி ஊற்றுங்க. அரிசி போட்டுடலாம். தேங்காயில் திருப்பி இருந்துச்சுன்னா வடிகட்டிடுங்க. புதினா ஆட் பண்ணிக்கலாம் 1 கப்பு, அது ஃபுல்லாக. பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை, லவங்கம். உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் பூண்டு முழுசாக போடாதீங்க, தட்டி போடுங்க பூண்டை. தாளிச்சியோட பச்சைப்பாலில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், அடுப்பில் வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு கொதி வந்தோடனே நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரணும். நீங்கள் கிளறி விடும் போது இந்த மாதிரி வரணும். நீங்கள் நெய் ஊற்றிடுங்க. தம் விடுறதுக்காக நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம பாருங்கள், டம் ஆயிடுச்சு. இப்போ கிளறி பார்க்கலாம். சாப்பாடு வெந்துச்சா பாருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ சர்வ் பண்ணலாமா? இங்கே பாருங்கள், சுவையான தேங்காய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி